இது சிக்கன் டிக்கா, இது சிக்கன் கீ ரோஸ்ட், இது பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெய் கத்திரிக்காய், இது மலாய் கோஃப்தா. ஓகே, நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நவரத்ன குருமா இருக்குங்க. அந்த நவரத்ன குருமாவை எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதெல்லாம் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ நவரத்ன குருமாவுக்கு ஆயில் போட்டாச்சு. அதிலே இஞ்சி பூண்டு அப்படியே வதங்குற நேரத்தில் நம்ம கஸ்தூரி மேத்தி போட்டுக்கலாம். இந்த தாபா ஸ்டைலுக்கு வர்றதுக்காக மெயினாக இந்த கஸ்தூரி மேத்தி ஸ்மோக்கி ஃப்ளேவர் வரணும். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸை போட்டுக்கோங்க. இதில் என்னென்னலாம் வெஜிடபிள், மிக்ஸ் வெஜிடபிள், காலிஃப்ளவர், பொட்டேட்டோ, பீன்ஸு, க்ரீன் பீன்ஸு, பொட்டேட்டோ, பன்னீர் எல்லாமே போட்டிருக்கேன். ஸோ வெஜிடபிள் நல்லா வெந்ததுக்கப்புறமா இந்த பட்டர் கிரேவியை போட்டுக்கிறேன். நான் ஏற்கனவே ரெசிப்பியில் பட்டர் கிரேவி கொடுத்துருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். பட்டர் கிரேவியை போட்ட உடனேயே நம்ம என்ன பண்ணலாம், க்ரீம் நல்லா க்ரீம் ஆட் பண்ணிக்கணும். க்ரீம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்கு க்ரீமு ஒரு 2 லேடில், இது 2 போர்ஷன், அதனால் ஒரு 1.5 லேடில் ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் கேஷ்நட் பேஸ்ட்டு, கேஷ்நட் பேஸ்ட் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் துருவுனை நல்லா பன்னீரை போட்டுக்கிறேன். இது டேஸ்ட் ரொம்ப நல்லா கொடுக்கும். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கிரேவி கூட இந்த வெஜிடபிள்ஸு, அந்த க்ரீமு, அதுக்கப்புறம் அந்த கேஷ்நட் பேஸ்ட் நல்லா பாயில் ஆகணுங்க. ஒரு 3 மினிட்ஸ் நல்லா கொதித்து எடுத்தால் சூப்பரான சுவையான நம்மளோட நவரத்ன குருமா ரெடி ஆகிடும். இதில் சில பேர் டூட்டி ஃப்ரூட்டி, கேஷ்நட்டு, அதுக்கப்புறமா திராட்சை இதெல்லாம் போடுவாங்க. ஸோ ஒவ்வொரு ரெஸ்டாரண்ட் டிஃபர் ஆகும். நான் இப்போ கேஷ்நட்டு, டூட்டி ஃப்ரூட்டி மட்டும் இதில் சேர்த்துப்பேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான ஃப்ரூட்ஸ்லாம் போட்டுக்கலாம், பைனாப்பிள் கூட போடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட மலாய் கோஃப்தா ரெடி ஆகிடுச்சு. அப்படியே சூடாக சர்வ் பண்ணிவிட்டேன். சூப்பர் தாங்க. ஸோ இதே மாதிரி வேறு ஒரு டிஷ்ஷோடு உங்களை நான் சந்திக்கிறேன். உங்களோட விடைபெறுவது உங்கள் செஃப் சுரேஷ் சாமி. நன்றி, வணக்கம்.